இன்னைக்கு 4வது நாள் நாங்கள் அட்லாண்டிக் கடலில் சேல் பண்ணி வந்துட்டுருக்கோம். ஒரு பக்கம் வெயில் அடிச்சிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு ரோடு ட்ரிப்பாக இருந்தால் அதை நம்ம ஒரு போர்டு பார்த்துட்டு சொல்லுவோம், இந்த மாதிரி இந்த ஊர் தாண்டி வரோன்னு. இப்போ நாங்கள் நடுக்கடலில் வரதுனால நாங்கள் எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோன்னு எங்களுக்கே தெரியல. ஸோ நான் க்ரூஸ் மேப்பர்னு ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறேன். அதில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது கப்பல் இப்போ அட்லாண்டிக் கடலோட சென்டரில் இருக்குன்னு. இந்த மேப்பை பார்க்கும்போது தான் தெரியுது அட்லாண்டிக் கடல் நாங்கள் மட்டும் கிராஸ் பண்ணல, எங்கள் பக்கத்தில் ராயல் கேரிபியன் ஒரு கப்பல் ஒன்று போயிட்டு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஓஷியானா குரூசஸ் ஒரு கப்பல் வந்துட்டு இருக்கு. சரி, அதனால் கப்பல் தெரியுமென்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் டெக்கில் போய் எட்டி பார்த்தேன். எத்தனை தூரத்துக்கு கடல் மட்டும்தான் தெரியுது, ஒரு கப்பலுமே கண்ணுக்கு தெரியல. இந்த பாதி கடல் தாண்டவே 4 நாள் ஆச்சு, மீதி கடல் தாண்ட இன்னும் 4 நாள் ஆகும். இதுல ஒரு பக்கம் வெதரும் சரியில்லை, இந்த அலையை பார்க்க ரொம்பவே பயமா இருக்குது.